அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு இயற்கை உணவும் இயற்கை வாழ்வும். நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்வது எப்படி என்பதை பற்றி இந்த காணொளியில் பார்ப்போம். உலகில் தோன்றிய எல்லா உயிரினங்களும் இயற்கையாக கிடைக்கக்கூடிய உணவுகளை அப்படியே தாங்க சாப்பிட்டு வாழ்ந்து வருது. மனிதர்களாகிய நாம் மட்டும்தான் சமைத்த உணவை எடுத்து வியாதிக்கு ஆட்படுறோம். நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா நாம் இயற்கை உணவு இயற்கை வாழ்வு பற்றின பயிற்சிகளை தெரிஞ்சுக்கணும். அதற்கு நாம் முதல்ல செய்ய வேண்டியது இயற்கை உணவுகளை அதிகமாக எடுத்துக்க ஆரம்பிக்கணும். நம்மளுடைய வாயில் தொடங்கி ஆசனவாய் வரை மொத்தம் 33 அடிங்க. இது ஒருவருத்தருடைய உயரத்தை பொறுத்து மாறும். இந்த 33 அடி நீளம் உள்ள, அதாவது நம்மளுடைய வாயில் தொடங்கி ஆசனவாய் வரை எந்தெந்த இடத்துல கழிவுகள் தேங்குதோ அது தாங்க வியாதிக்கு முக்கிய காரணமாக அமையுது. நாம் வாய் முதல் ஆசனவாய் வரை தூய்மையாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாவே நமக்கு நோய் என்பதே ஏற்படாது. கழிவுகளின் தேக்கம் நோய், கழிவுகளின் நீக்கமே ஆரோக்கியம். நம்மளுடைய உடல் உள்ளுறுப்புகள் தூய்மையாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு நோய் என்பதே ஏற்படாதுங்க. காலை முதல் மாலை வரை நாம் எந்த உணவை எடுத்துக்கிறோமோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய உடலின் ஆரோக்கியம் மேம்படும். நம்ம கழிவுகளை ஏற்படுத்தக்கூடிய உணவுகளையே தொடர்ந்து சாப்பிட்றதுனால நோய்கள் நம்மளுடைய உடல் உள்ளுறுப்புகளை பலம் குறைய செய்யுது. அதிலிருந்து மீண்டு வரணும் அப்படின்னா நம்ம உயிர் சத்துள்ள பழங்களும் பசுமையான காய்கறிகளையும் எடுத்துக்கும் போது உயிராற்றல் நம்மளுடைய உடலில் உயிர் சக்தியை அதிகப்படுத்த மேம்படுத்துது. எடுத்த உடனேயே நம்மளால் 3 வேளையும் இயற்கை உணவுக்கு மாற முடியாதுங்க. முதலில் ஒரு வேளை இயற்கை உணவை எடுக்க ஆரம்பிக்கணும். காலையில் இயற்கை உணவு எடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய அன்றைய நாள் முழுக்க ஆரோக்கியமாக இருக்க முடியும். அதாவது உடலுக்கு அசதி என்பதே ஏற்படாது. படிப்படியாக உணவு முறையில் நாம் மாற்றத்தை கொண்டு வந்தால் மட்டும்தான் நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நோய் இல்லாமல் வாழணும் அப்படின்னா நாம் இயற்கை வாழ்வியல் கலை பற்றின பயிற்சியை தெரிஞ்சுக்கணும். அதற்கு ஆன்லைன் வகுப்பு மூலமாக நாங்கள் இப்போது கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த இயற்கை வாழ்வியல் பயிற்சியை தெரிஞ்சிக்கும் பொழுது நோய் வரும்பொழுது அதிலிருந்து மீண்டு ஆரோக்கியமாக வாழ்கிறது எப்படி என்பதை நாம் ஈஸியாக தெரிஞ்சிக்க முடியும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். பயிற்சியில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் உங்களுடைய பெயரையும் முகவரியும் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய கன்சல்டேஷன் கன்ஃபார்ம் பண்ணிப்போம். ஓகே, நன்றி.